சின்ன வயசுலேருந்து யார் பேச்சையும் கேட்காம பிடிச்சதை பண்ணிக்கிட்டு கண்டதை கிறுக்கிட்டு இருந்த எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு. ஹாய், என் பேர் கோகுல்நாத். நான் ஒரு ஜூனியர் 3D அனிமேட்டர் அண்ட் எங்கள் ஊரில் இருக்க குட்டி பசங்களுக்கெல்லாம் ட்ராயிங் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அண்ட் அப்பப்போ பாட்டு பாடிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருப்பேன். என்னடா அவ்வளோ பெரிய கனவு உனக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஸ்னி, பிக்சார் இந்த ரேஞ்ச் ஆஃப் குவாலிட்டி அனிமேஷன் மூவி ஏன் நம்மளால் பண்ண முடியாதா? இதை பண்ணணுன்றது தான் என்னோட கனவு. ஸோ இதுக்கு தேவையான எந்த ஒரு சோர்ஸுமே என்கிட்ட இல்லை. அதாவது கம்யூனிட்டி, ஸ்கில்ஸ், மணி இப்படின்ட்டு எதுவுமே இல்லை. ஸோ இதை நான் ஸ்க்ராட்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நிறைய விஷயம் லேர்ன் பண்ண போகிறேன். அண்ட் நான் கற்றுக்கிட்டதை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க இந்த ஜேர்னியை சேர்ந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் ஒன் மோர் திங், என்னால் முடியலைன்னா யாராலையும் முடியாது. யாராலையும் முடியலைன்னா என்னால் மட்டும்தான் முடியும். இந்த கான்ஃபிடென்ட்டோட லெட்ஸ் ஸ்டார்ட்.